இந்த பாட்டை நான் கேட்டே ஆகணும். சொல்லுங்க. புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அந்தி பாபொல்ல காதல் சொல்லங்க மட்டு கொஞ்ச கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்க அதுவத்துல பட்டர்கா துரி வட்டன பெலுந்தா இனி மல்லிய கெல்ல குறுக்கு கூட்டரை பெத்தங்கா சப்பல்ல கலம்பா பிரதிதி Bagit sul-sul Helicopter yaranga Vai pakiyala namatda Illa unot noya nammat Werating hadapu samba Kanda samba so Kemuti veida ya lagi mul Kemuti veida ya lagi mul செவ்வா பாட்டு. ஆனால் இதுன்ற ஒரிஜினல் சாங் வந்து எப்படி சுகம் என்று சொல்லி அதுதான் ஒரிஜினல் சாங். ஆனால் இது வந்து ஒரு ரீமிக்ஸ் உண்டு. ஸோ இது ஒரு சங்கீதையில் வர ஒரு மியூசிக் கன்சர்ட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டைலில் தான் ஒரு ரீமிக்ஸ் ஒன்று அடிச்சிருக்கு. இந்த ரீமிக்ஸை செஞ்சது வந்து டிஜே மதுஸ்ன்னு சொல்லி அவர் தான் இந்த ரீமிக்ஸ் செஞ்சது. ஆனால் இது ஒரிஜினல் பாட்டு வந்து சஞ்சீவ் லோன்லாய்ஸ் வித்தியாசமான பேராக இருக்குது. ஸோ ஒரிஜினல் பாட்டு வந்து ஒரு லோ மியூசிக்கெல்லாம் போகும், ஒரு மெலோ மாதிரி ஸ்டைலில் தான் போகும் அது. ஆனால் இந்த ரீமிக்ஸ் தான் செம. பார்த்தீங்கன்னா அவங்களோட சைட்டில் அவங்க எப்படி இறங்கி ஒர்க் பண்ணுறாங்களேண்ணா. ஸோ ஒரு யூனிட்டி ஒன்றை ஏற்படுத்துறதுக்காண்டி இந்த பாட்டுகள் எல்லாம் அடித்து இப்படி கன பாட்டுகள் இருக்கு, இப்படி தமிழும் சிங்களமும் மிக்ஸ் பண்ணி அடித்தது. ஸோ நாங்களும் கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ணணும் ஏன்னா. ஸோ இது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருந்துச்சு டிக்டாக்ல. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா நான் ஒரு கேப்கட் ஒன்று செஞ்சேன், நான் எடிட் ஒன்று. ஸோ அதில் கன பேர் கேட்டிருந்த கமெண்ட்ல இது என்ன பாட்டுன்னு சொல்லி. செம பாட்டு கேட்டு பாருங்க.